ஹாய், வெல்கம் டு சுபா தமிழ் யூடியூபர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க என் ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இது பாருங்கள், மேலே நான் டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் கொஞ்சம் வச்சுருக்கேன். இது புத்தர் ஸ்டாச்சு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த புத்தர் ஸ்டாச்சுவை நம்ம பார்த்துட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணும். ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் நமக்கு கிடைக்கும். பாருங்களேன், யாருக்கெல்லாம் இந்த மாதிரி புத்தர் சிலையை பார்த்தா ஒரு பீஸ் ஆஃப் மைண்டு கிடைக்குமோ அவங்களாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எங்கே பார்த்தாலும் இந்த புத்தர் சிலையை பார்த்துக்கிட்டே இருப்பேன் கொஞ்ச நேரம். அடுத்து வாங்க நம்ம ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்குது பார்க்கலாம். என் ஃப்ரிட்ஜ் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நிறைய நான் உள்ளே எதுவுமே டம்ப் பண்ண மாட்டேன். இதில் 4 கம்பார்ட்மெண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு இதில் நான் சாஸ் வச்சுருக்கேன். பாட்டில் தான் யூஸ் பண்ணுவேன். அந்த பாட்டில் கிடைக்கலனால இந்த மாதிரி குட்டி பேக் வச்சுருக்கேன். இது மைனஸ். அடுத்து ஐஷிங் சுகர். நம்ம நார்மல் டொமேட்டோ சாஸை விட இந்த மாதிரி ஹாட் அண்ட் ஸ்வீட் சாஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இது பன்னீர் வச்சுருக்கேன். நல்ல ஸ்மெல் இருக்கும். இது நம்ம வீடு துடைக்கும் போது கூட கொஞ்சம் லைட்டாக பன்னீர் ஊற்றி துடைச்சா நல்ல ஸ்மெல் வரும். நெயில் பாலிஷ் வச்சுருக்கேன். இந்த நெயில் பாலிஷ் எல்லாமே எனக்கு ஓசியில் வந்தது தான். நான் எதுவுமே வாங்கினது கிடையாது. அது எல்லாமே ஒரு 2 இயர்ஸ் மேலேயே இருக்கும். இந்த நெயில் பாலிஷ் இன்னும் நல்லா இருக்குது. கட்டியெல்லாம் ஆகாமல் இருக்குது. அதனால தான் ஃப்ரிட்ஜ்குள்ளேயே வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு இதில் நான் பூண்டுலாம் நிறைய உரித்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அப்போ ஈஸியாக இருக்கும். நம்ம டக்குன்னு உரிக்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது மேலேன்னா கீழேயும் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்து ஜாம் வச்சுருக்கேன். எடுத்து யூஸ் பண்ணது கொஞ்சம் சீஸ் வச்சுருக்கேன். அது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்து எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான் பிக்கல், ஊறுகாய். இது ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவோம். நிறையெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். அடுத்து இது வெண்ணிலா எசன்ஸு. இது சுண்ணாம்பு. இது கலர் பொடி, கேசரி பவுடர் சொல்லுவாங்கள்ல அது. இதுவும் ஒரு சுண்ணாம்பு. இது ரெண்டும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால் அப்படியே வச்சுருக்கேன். இது நமக்கு சாஸ்லாம் கிடைக்கும்ல, அந்த க்ரீன் சாஸ், சில்லி சாஸு, பாக்குலாம் வச்சுருக்கேன் இதுக்குள்ளே. ஏன்னா நிறைய கிடைக்கும், நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. எதுக்குன்னா தேவைப்படும் போது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சில்லி இல்லைன்னா கூட இந்த க்ரீன் சில்லி சாஸ் போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்காக வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் புதினா வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சோன்னா கெடாமல் இருக்கும். இது எப்படியும் 1 வீக் மேலேயே இருக்குது. நல்லா பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடுத்து இது சில்லி வச்சுருக்கேன். இதில் சில்லி எப்பயுமே காம்பு கிள்ளி தான் வைக்கணும். அப்போ தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே பாருங்கள், அடிக்கடி நம்ம இந்த டிஷ்யூ பேப்பரை மட்டும் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த டிஷ்யூ பேப்பர் ஈரமாக ஆகிடுச்சின்னா நம்ம வேறு டிஷ்யூ பேப்பர் வைக்கணும். இல்லைன்னா அந்த ஈரத்தோடு சேர்ந்து அந்த இருக்கிறதும் கெட்டு போயிடும். உள்ளே இருக்கிறது அது மட்டும் செக் பண்ணிக்கோங்க அடிக்கடி. மற்றபடி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கீழே அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க, மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க. அடுத்து கொத்தமல்லி வச்சுருந்தேன். இது ஃப்ளவர்ஸ்லாம் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு தான் வைப்பேன். அப்போ தான் ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக இல்லைன்னா ஸ்மெல் வந்துடும் நம்ம அப்படியே வச்சோன்னா. அதனால் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வைக்கணும் எப்பயுமே. அடுத்து நான் ஃப்ரீசரில் பார்த்தா எதுவுமே இருக்காது. ஐஸ் க்யூப்ஸ் அதெல்லாம் நான் வைக்கவே மாட்டேன். எதுனா ஜூஸ் போடும் மட்டும் நான் வச்சுப்பேன். இது பட்டர் ஒன்று வச்சுருக்கேன். இந்த கேஸ் கட் வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா க்ரிப்பாக இருக்கும்.
இதில் ஐஸ் இதில் வச்சுருந்தா, அதனால் வச்சுருக்கேன். இது நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து பால் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருப்பேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது, அதுவும் வச்சுருக்கேன். இதில் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இது ஃப்ரீசரில் தான் வைப்பேன், அதில் வச்சா ரொம்ப கட்டியாகிடுது. அதனால் நான் இதில் வச்சா இதில் கொஞ்சம் மைல்டாக இருக்குது, அதனால் இதில் வச்சுக்கிறது. இது கொஞ்சம் யூஸ் பண்ண பட்டர் வச்சுருக்கேன், அவ்வளோதான். தயிர் இருந்தால் தயிர் பாக்கெட் வைப்பேன். அடுத்த இதில் நான் வந்து மாவு வந்து அரைச்சி இந்த மாதிரி பெருசாக இதில் வந்து நான் ஊற்றி வச்சுப்பேன். தேவைப்படும் போது நம்ம அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வெல்லம், நிறைய வெல்லம் இருக்குது. இது வெளியில் வச்சா ஒரு மாதிரி கரையிற மாதிரி இருக்குது, அதனால் நான் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இஞ்சி நல்லா தோல் சீவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சுருக்கேன். இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்மளுக்கு இப்போனா டீயில் போடும்போது இது மாதிரி எடுத்து துருவி போட்டுக்கலாம். அடுத்து இது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே ஒரு சீக்ரெட் இது வச்சுருக்கேன். இதுக்குள்ளே நிறைய சாக்லேட்ஸ் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் குட்டி ஒன்று இருக்குது, அதுக்கு தெரியாமல் நான் ஒளிச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் போட்டால் அவனுக்கு தெரியாது, ஏதோ வச்சுருக்காங்கன்ட்டு போயிடும் அது. அதனால் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த இது எனக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி ஒளிச்சு வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் தக்காளி வச்சுருக்கேன். 1 வீக்கு நான் வெஜிடபிள்ஸ் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். எப்பயுமே டெய்லிலாம் நான் வாங்க மாட்டேன். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு பாதி கட் பண்ணி வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி காய் கொஞ்சம் கெட்டு போகிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி காயெல்லாம் நான் இந்த ட்ரேக்குள்ளே போட்டு வச்சுப்பேன். அப்போ தான் எனக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி கெட்டு போகிற காயெல்லாம் நம்ம பார்த்தோன்னா டக்குன்னு எடுத்து இதெல்லாம் சமைச்சிடலாம். அதனால் இதில் வச்சுருக்கேன். கொஞ்சம் லெமன் வச்சுருக்கேன். இது காய் வச்சுருக்கேன். அடுத்து இதில் தான் மெயினாக எல்லா காயுமே நான் வச்சுருப்பேன். பீன்ஸ் வச்சுருக்கேன் ஒரு கவரில். இது நிறைய இருக்கிறதுனால அப்படியே கவரோடு வச்சுட்டேன். இதுக்குள்ளே தான் எல்லா காயுமே இருக்குது. இந்த ஒரு பேக்கை தூக்குனாவே போதும், நமக்கு தேவையான காய் என்னென்ன வேணுமோ எடுத்துகிட்டு திருப்பி அந்த பேக்லேயே வச்சிடலாம். இந்த பேக் ரொம்ப பியூர் காட்டன், இது தண்ணிலாம் உறிஞ்சிடும், நல்லாயிருக்கும், காயும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காய் கொஞ்சம் காலி ஆகிடுச்சு, கம்மியாக தான் இருக்குது. இது மாதிரி இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்படியே இந்த ஒரு பேக்கை தூக்கணுமா எடுத்தோமான்ட்டு, அதனால் இந்த பேக் நான் யூஸ் பண்ணுறேன். இது கீழேயும் டிஷ்யூ பேப்பர் போடணும், ஏன்னா தண்ணி ஸ்வெட் ஆகும். அதனால் டிஷ்யூ பேப்பர் போட்டால் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ்லாம். இவ்வளோ தான் என்னோடய ஃப்ரிட்ஜு, வேறு எதுவும் இருக்காது. இப்போனா எக்ஸ்ட்ரா குழம்பு இந்த மாதிரி இருந்ததுன்னா எதனா ஒன்று குழம்பு வைப்பேன். ஆனால் அது 1 டேக்கு மேலே வைக்க மாட்டேன், ஏன்னா அதுக்கு மேலெலாம் வச்சுட்டு எனக்கு சாப்பிட பிடிக்காது. 1 டே தான் மேக்ஸிமம், வேறு எதுவும் நான் வைக்க மாட்டேன். இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஐஸ் வாட்டர் கூட வைக்க மாட்டேன், ஐஸ் வாட்டரும் குடிக்க மாட்டோம், அதனால் ஐஸ் வாட்டர் வைக்க மாட்டேன். அடுத்து இது பார்த்திங்கன்னா இந்த ஆர்கனைசர் வந்து நான் வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இதில் வந்து 6 கம்பார்ட்மெண்ட் இருக்கும். இது ஃபஸ்ட்டு ஒன்றில் நான் காட்டன் பேக் தான் வச்சுருக்கேன், வெஜிடபிள்ஸ் பேக்கு. அந்த பேக் வந்து துவைக்க போடும்போது இந்த பேக் யூஸ் பண்ணிப்பேன். நல்லாயிருக்கு இந்த பேக்கு, சாஃப்டாக இருக்கும், காட்டன், பியூர் காட்டன் தான் இது. அடுத்து இந்த இதில் வந்து நான் இந்த சாம்பிளுக்கெலாம் கிடைக்கும் பார்த்திங்களா, ஃப்ரீ சாம்பிளு, பேஸ்ட்டு, சோப்பு அந்த மாதிரிலாம் இதில் போட்டு வச்சுப்பேன். அப்போனா யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம ஊருக்கு எங்கன்னா போனால் எடுத்து. இதில் வந்து சில்லறை
மெயினாக சில்லறை நிறைய தேவைப்படும். அப்போ வந்து எங்கே தேடினாலும் கிடைக்கவே கிடைக்காது, அங்கங்கே தேடுவோம். அதனால் இதில் போட்டு வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும். சில்லறை வேணும்னா இதில் வந்து பார்த்துக்கலாம். இந்த இதில் வந்து நான் வந்து கேஸ் பில்லு, அந்த நம்ம கிரைண்டரு, மிக்ஸி, இந்த இதெல்லாம் வாங்கினா வாரண்ட்டி கேரண்டி கார்டெலாம் தருவாங்கள்ல, அதெல்லாம் இதில் போட்டு வச்சுப்பேன். அப்போ தான் மிஸ் ஆகாது. நம்மளுக்கு எதுனா ரிப்பேர் ஆனால் கூட டக்குன்னு இந்த கேரண்டி கார்டெல்லாம் எடுத்துக்க யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ஆயின்மெண்ட் இருக்குது. இது வந்து தீக்காயம் அந்த மாதிரிலாம் ஏற்பட்டால் போட்டுக்கலாம், அதுக்காக வச்சுருக்கேன். இது மேலே கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். சில்லுன்னு சாப்பிட பிடிக்கலன்னா அந்த மாதிரி மேலே கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோன்னா டக்குன்னு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.